Hi friends. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 1 ஸ்பூன் வந்து உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூனுக்கு வந்து கம்மியாக மிளகு, ஒரு 10 வெந்தயம் அதிகமாக போட்டக்கூடாது, ஒரு 3 வரமிளகாய் இதெல்லாம் போட்டு வறுத்துட்டு, இதுக்கப்புறமா 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி, கொத்தமல்லி இதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு செவக்க வறுத்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதே கடாயில் வந்து கொஞ்சம் தாராளமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இந்த ஆயில் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஆயில் சூடானோடனே கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வதக்கினதுக்கப்புறமா ஒரு 5-6 பல் பூண்டு இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, இதுக்கப்புறமா நான் கத்திரிக்காய் வந்து ஒரு 1/2 கிலோ கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதையும் எடுத்து போட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா வதக்கிடணும். இது வந்து க்ளோஸ் பண்ணி அப்பப்போ எடுத்து கிளறி கொடுத்து நம்ம அது நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து இது கொச்சுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்பப்போ எடுத்து பார்த்துட்டு இது பார்த்திங்கன்னா இப்போ நல்லா சுருண்டு வரும். இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி போட்டு இதையும் நல்லா ஒரு வதக்கிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வந்து மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம் இந்த பொடியில், அதனால் மிளகாத்தூள் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி இதுக்கப்புறமா வந்து உப்பு போட்டுக்கணும். இப்போ தான் இந்த ஸ்டேஜில் தான் உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு இது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா குழஞ்சி வேகணும் இந்த கத்திரிக்காய். நம்ம வந்து தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதை க்ளோஸ் பண்ணி வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து நம்ம இந்த மத்து இருந்தாலும் மசிச்சுக்கலாம், இல்லை இந்த கரண்டி வச்சு நம்ம மசிக்கிறப்போ அந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வந்துடுது. இப்போ இந்த மாதிரி கரண்டிலேயே நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம இதுக்கு வந்து தேவையான புளி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த நெல்லிக்காய் வந்து அளவுக்கு இருக்கிற புளியை நல்லா கரைச்சிட்டு நம்ம இதிலேயே ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஓரளவுக்கு புளிப்பு கரெக்டாக இருந்தால் தான் சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கல், சாப்பாடு, தோசை இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். புளி ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு வந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் கூட 2 நாள் வச்சு சாப்பிடணும். நானும் சாப்பிட்றது சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.